வணக்கம், வெல்கம் டு டாக்டர் ராஜலக்ஷ்மிஸ் கார்னர். இன்றைக்கி வந்து நம்மளோட 50th எபிசோட். ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி ரவுடி பேபி வந்து வரதாக இருந்தது. பட் ஐ தாட் சரி ஒரு 50th எபிசோடுன்றனால ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி இன்றைக்கி கொடுக்கலாம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அப்படின்றனால நான் இந்த எபிசோடு இப்போ ரெக்கார்ட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஜஸ்ட் ஒரு 5S ஆஃப் வீணா. ஓகே, ஸோ நம்ம எப்படி வந்து ஒரு ஸ்லைட் அண்ட் ஸ்மூத்னஸ், சவுண்ட், ஷார்ப்னஸ் அண்ட் ஸ்பீட் இதெல்லாம் வந்து நம்ம எப்படி இம்ப்ரவைஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஸ்லைட் அப்படி பார்த்தோன்னா சிலர், ஏன்னா நான் இது ஏன் வந்து சொல்கிறேன்னா, சிலர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க சப்ஸ்கிரைபர்ஸ், எனக்கு ஸ்லைட் வர மாட்டேங்குது, என்னால் வந்து ஃபாஸ்ட்டாக மீட்ட முடியல, இல்லை ஹையர் பிச்சில் எனக்கு வர மாட்டேங்குது அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. அண்டு சில இடத்துல சவுண்டு வந்து வர மாட்டேங்குது அப்படின்றத கேட்டிருந்ததுனால நான் இன்றைக்கி இந்த எபிசோட் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ எல்லாருக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கேட்காதவங்களுக்குமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு மட்டும்தான் நான் வந்து இது வந்து இந்த டிப்ஸ் வந்து கொடுக்குறேன். ஓகே, ஸோ முதல் வந்து ஸ்லைடு பார்த்துடலாம். ஸோ எல்லா விஷயங்களும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னோடய ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா வந்து நம்மளோட சாங் சாய்ஸ். ஓகே, ஸோ நம்ம வந்து சும்மா ஒரு ச இல்லை ரீ அப்படின்ற மாதிரி நம்ம வாசிச்சுட்டு போகாமல் நமக்கு பிடித்தமான பாடலை எடுத்து அதில் இருந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா நம்மளால் வந்து நார்மலாக பண்ணுறதை விட ஈஸியாக வந்து பிக்கப் பண்ண முடியும். ஓகே, ஸோ அதுதான் பேசிக் என்னுடைய டிப். ஓகே, ஸோ நான் வந்து அந்த மாதிரி தான் வந்து இம்ப்ரவைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்குமே அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எடுத்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களால் வந்து கண்டிப்பாக இம்ப்ரவைஸ் பண்ண முடியும். ஏன்னா அந்த பாட்டு அழகாக வர வரைக்கும் நம்ம விட மாட்டோம். ஸோ அதனால் அது வந்து ஒரு பேசிக் டிப். ஓகே, ஸோ இப்போ ஸ்லைடு எடுத்துக்கிட்டோன்னா இருக்கிறதுலே வந்து மேக்ஸிமம் பார்த்தோம்னா சா டு சா. ஓகே, ஸோ லோவர் சாலேருந்து ஹையர் சா வந்து நம்ம அதிக லென்த் வந்து நம்ம வந்து கவர் பண்ணுறோம். ஓகே, ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு சாங் எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளால் வந்து அந்த இதை வந்து ஈஸியாக கற்றுக்க முடியும். ஸோ ரீசெண்டாக நான் பண்ணது வந்து இந்த ஸ்வர்ணலதா அந்த டெடிகேஷன் வந்து அது பார்த்தோம்னா இந்த சால இருந்து இந்த சா வரைக்கும் கொண்டு வருது. ஓகே, இப்படி வாசிக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சாலேருந்து இந்த சா வர்றதுக்கு நான் அந்த டைம் டியூரேஷன் என்னவோ ஹைராமா அந்த டியூரேஷனுக்குள்ளே நான் இங்கே வந்துடணும் அப்படின்னு நான் வந்து ட்ரை பண்ணுவேன். ஐ வில் நாட் டிலே இட். இப்படி பண்ண மாட்டேன். அப்படி ஸ்லோவாக வந்தாலும் போக போக பிக்கப் பண்ணி அந்த ஸ்பீடுக்கு வந்து வந்துடுவேன். ஸோ அண்ட் ஸ்லைட் பண்ணுறதுல ஒன் மோர் விஷயம் என்னென்னா, நம்ம வந்து இங்கே வைக்கிறோம் அப்படின்னா நம்ம எங்கே வந்து முடியணுமோ அந்த இடத்துக்கு நம்ம கை வரதுக்கு முன்னாடி நம்ம கண் வந்துடணும். நம்ம கண் வந்து அங்கே பார்த்துருச்சுன்னா கை கரெக்டாக வந்து அங்கே வந்து நின்றும். ஸோ ஓகே, ஸோ அதே மாதிரி இன்னொரு சாங் நம்ம எடுத்தோம்னா ஹையர் பிச்சில் நான் சொல்லணும்னா பாடவா உன் பாடலை, அதில் வாடை பூங்காற்று என்னை தீண்டும் வாழ்க்கையாவும் நீ வேண்டும், அங்கே வந்து லோயர் தால இருந்து ஹையர் தா வரைக்கும் நம்ம ஸ்லைட் பண்ணுற மாதிரி இருக்கும். தட் இஸ் ஓகே. ஸோ ஸோ இந்த தால இருந்து இந்த தா வரைக்கும் நம்ம வந்து ஸ்லைட் பண்ணி கொண்டு வரோம். ஸோ இப்போ எனக்கு இந்த பாட்டு பிடிச்சதுன்னா நான் அதை வந்து எத்தனை தடவை வேணாலும் நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். இதே எனக்கு வந்து சும்மா சா டு சா இல்லை ரீ டு ரீ இல்லை கா டு கா இப்படி நான் ஸ்லைட் பண்ணி நான் ப்ராக்டிஸ் பண்ணேன்னா கண்டிப்பாக நான் பிக்கப் பண்ண மாட்டேன். இட் வில் கெட் டிலேட். நமக்கு பிடிச்ச பாட்டு எடுத்து பண்ணோம்னா நம்மளால் சீக்கிரமாக பண்ண முடியும். ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்த ஸ்மூத்னஸ். ஓகே, ஸோ சில சாங்ஸ்க்கு நம்ம வந்து மத்தியமம் எடுக்கிறோம், சிலது வந்து ஹையர் பிச்சில் இந்த சா எடுக்கிறோம், சிலது லோவர் சா எடுக்கிறோம். ஸோ அதெல்லாம் வந்து பேசிக்காக வந்து இந்த ஸ்மூத்னஸ் ஆஃப் த சாங்க்காக தான் வந்து நம்ம வந்து எடுக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம இது பார்த்தோம்னா
புத்தும் புது பூ பூத்ததோ எண்ணங்களில் தேன் வார்த்ததோ. அந்த சாங்கில் லோயரில் தா வரைக்கும் போகும். ஓகே, ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரிங் அண்ட் செகண்ட் ஸ்ட்ரிங் மாதிரி எடுத்து நம்ம வந்து செகண்ட் ஸ்ட்ரிங்கும் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரிங்கும் நம்ம எடுத்து வாசிக்கலாம். லோவர் நீ அங்கே இருக்கிறனால. ஏன்னா ஃபர்ஸ்ட் லைன்லேயே ச ச ச ச ச ச ச சரி சனி அப்படி வருது. ஸோ சரி சனின்னு வரும்போது நீ அந்த சரினி அந்த இது வந்து வாசிக்கும்போது கரெக்டாக அது வந்து ஒரே தந்தியில் தான் நம்ம மீட்ட முடியும். இங்கேருந்து இங்கே நீக்கு போடுறது கஷ்டம், பிகாஸ் அது கமக்கம் மாதிரி வருது, சரி நீ அப்படின்னு வருது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம ஃபுல்லுமே அந்த லைன் ஃபுல்லுமே நம்ம செகண்ட் ஸ்ட்ரிங்கில் ச ச ச ச ச ச ச சரி நீ அப்படின்னு வாசிப்போம். ஸோ அப்படி வாசிச்சோம்னா நமக்கு வந்து ஹையர் பிச் வந்து நமக்கு இந்த சர்ஜம்குள்ளேயே அடங்கும். அப்போ பார்க்கும்போது லாஸ்ட் எண்டில் ஒரு நோட் வரும், என்னென்னா உனக்கென நான் பிறந்தேன் அப்படி வரும். ஸோ அது என்னென்னா சனித மகரிசா அப்படி வரும். ஸோ இப்போ இங்கே எது பார்த்தோம், சனித மகரிசா. ஓகே, இப்படி வரும் அந்த நோட்டு. ஸோ அது வந்து நமக்கு இதில் வாசிக்கிறத விட இதே சப்போஸ் நம்ம மத்தியமம் எடுத்தோம்னா நமக்கு லோவர் தா நீயும் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரிங்கில் வந்துடும். அண்ட் இதில் வந்து சானிதாம இங்கே இருக்குது சா ஹையர் மாலை. ஸோ சானிதாம சா. ஓகே, இப்படி வரும். ஸோ நமக்கு வந்து இந்த லென்த்துக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும், இங்கேருந்து இங்கேக்குள்ளேயே வந்து நமக்கு வந்து முடிஞ்சிடும். அப்படின்றனால இங்கேருந்து இங்கே போகிறத விட இங்கேருந்து இங்கே போகிறது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த ஸ்மூத்னஸ்க்காக தான் வந்து நம்ம வந்து அந்த இது வந்து நம்ம சூஸ் பண்ணுறோம் மத்தியமம். ஸோ பிச்செல்லாம் ஃபஸ்ட்டு விட்டுருங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கையில் நோட்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம பிச் பற்றி கவலைப்பட வேணாம். நோட்ஸ் வச்சு சாங் வந்து எப்படி வாசிக்கிறது, எந்த ஸ்கேல் வந்து சூஸ் பண்ணுறது. சில இப்போ இதே சாங் வந்து சானி த மகரிசா இங்கேயுமே வாசிக்கலாம், சானி. ஓகே, இப்படியும் வாசிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இப்படி தான் வாசிச்சிருக்கேன். ஸோ இது இப்படியும் வாசிக்கலாம். பட் அங்கே அந்த சவுண்ட் வந்து நமக்கு வந்து அந்த ஃப்ளோவாக இருக்காதுன்றனால இதையும் விட மத்தியமம் பெட்டர் அப்படின்றனால நம்ம வந்து மத்தியமம் சூஸ் பண்ணால் அந்த ஸ்மூத்னஸ் வந்து கிடைக்கும். ஸோ நோட்ஸ் கையில் இருக்குன்றப்போ நீங்கள் வந்து எந்த ஸ்கேலில் வீணை இருக்குது இல்லை ஸ்ட்ரிங் இருக்குது இல்லை எந்த ஸ்கேலில் நம்ம வாசிக்கிறோன்றதை பற்றி கவலைப்படாதீங்க. மொதல் சாங்கை கற்றுக்கோங்க. அதுக்கப்புறமா பிஜிஎம்மோடு வாசிக்கும் போது அந்த சாங்கோடைய பிச்சு அதெல்லாம் பார்த்துட்டு வாசிச்சா ஓகே. ஃப்ரீ ஹேண்ட்ஸாக வாசிக்கிறதுக்கு வந்து நமக்கு கரெக்டாக அந்த பிச்சில் தான் வாசிக்கணும்னு இல்லை. இன்ஃபேக்ட் நமக்கு வந்து சில சாங்ஸ் வந்து ஹையர் பிச் உடைய லோவர் ஸ்கேலில் வாசித்தாலுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரஹ்மான் வந்து வெண்ணிலவே சாங்கில் போட்டிருக்காரு இல்லையா. வெண்ணிலவேயில் வந்துட்டு அந்த மேல் வாய்ஸ் வந்து ஹையர் பிச்சில் பாடுறது, அதை அப்படியே வந்து ஃபீமேல் வாய்ஸ் வந்து லோவர் பிச்சில் பாடுற மாதிரி தான் இருக்கும். பெண்ணே பெண்ணே, அதே ஃபீமேல் வாய்ஸில் பெண்ணே பெண்ணே, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஸோ நம்ம அந்த பிச்சை பற்றி கவலைப்பட வேணாம், ஸ்வரங்கள் வந்து சேம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த சாங்கில் வந்து எப்படி ஹையர் அண்ட் லோவர் நோட்ஸ் வருதோ அந்த மாதிரி நம்ம வந்து மொதல் நோட்ஸ் கற்றுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த ஸ்கேல்ஸ் வந்து நம்ம வந்து இது பண்ணலாம். ஸோ அப்போ வந்து ஒரு ஸ்மூத்தான ஒரு டிரான்சிஷன் வந்து கிடைக்கும், ஸ்மூத்தாக நம்மளால் வாசிக்க முடியும். அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோன்னா, ஒன்றை விட்டா யாரும் எனக்கு இல்லை, அந்த சாங் எடுத்தோம்னா அதில் லோவரில் கா வரைக்கும் போகும். ஸோ இங்கே நம்ம வந்து மத்தியமம் எடுத்தோம்னா லோவரில் பா வரைக்கும் தான் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரிங்கில் வாசிக்க முடியும், கா போக முடியாது. ஸோ ஆனால் வந்து அதே ஹையரில் எடுத்தோன்னா பா மகரீசா அப்படி வரும். ஸோ இதில் எடுத்தோன்னா இங்கே பா மகரீசா இது வரும்போது கொஞ்சம் நமக்கு அது ஸ்மூத்னஸ் இருக்காதுன்றனால நம்ம வந்து பஞ்சமம் எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ பஞ்சமம் எடுக்கும்போது நமக்கு இந்த பக்கமும் வந்து ஸ்மூத்தாக இருக்கும், இங்கே லோவரில் கா வரைக்கும் நம்மளால் வந்து போக முடியும். ஸோ அதனால் பேஸ்ட் ஆன் த சாங், அந்த சாங்கோட நோட்ஸ் வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்றது வச்சு நம்ம we will try to play it maximum in the first string for smoothness. அவ்வளோதான். ஓகே, அடுத்தது வந்து சவுண்டு. ஒரு சப்ஸ்கிரைபர் ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க, நான் அவங்கள்ட்ட மெயிலும் பண்ண சொல்லியிருந்தேன்.
பட் ரிப்ளை வரல. பட் இருந்தாலும் நான் அதையும் இப்போ கிளாரிஃபை பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ சவுண்ட் வந்து இப்போ ஹையர் பிச்சில் அவங்க வந்து வாசிக்கிறது டஃப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம மோஸ்ட்லி ஃபிங்கர்ஸ் வந்து இந்த கம்பி மேலே வந்து பட்டும். இப்போ இப்படி பட்டுச்சுன்னா வந்து சவுண்ட் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இங்கே வந்து நமக்கு ஈஸியாக 2 ஃபிங்கர்ஸும் வந்து அகாமடேட் ஆகும். ஸோ அந்த ட்ரபிள் ஜாஸ்தி இருக்காது. இங்கே வந்து அந்த ட்ரபிள் வந்து ஜாஸ்தி இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க அந்த சிங்கப்பெண்ணை சாங்கில் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஸோ இப்படி வருது அப்படின்னா ஓகே. ஸோ இப்போ இங்கே சாலேருந்து பா போகிறோம் அப்படின் போது இங்கே போய் இப்படி பற்றக்கூடாது. ஸோ நான் பார்க்குறதுக்கு நான் வந்து 2 ஃபிங்கர்ஸும் தான் இங்கே வச்சுருக்க மாதிரி இருக்குது. பட் ஆக்சுவலாக வந்து நான் இந்த மிடில் ஃபிங்கர் மட்டும்தான் நான் இங்கே வைக்கிறேன். இன்னொரு ஃபிங்கர் வந்து ஐ எம் ஜஸ்ட் கீப்பிங் இட் ஆஸ் அ சப்போர்ட். நம்ம இப்படி கூட வாசிக்கலாம், இப்படி வாசிக்கலாம். இல்லாட்டி இண்டெக்ஸ் ஃபிங்கர் மட்டும் வச்சுட்டு கூட இப்படி வாசிக்கலாம். ஒரு சப்போர்ட்காக 2த்தையும் ஒன்றா வைக்கிறேனே ஒழிய 2 ஃபிங்கர்ஸுமே வந்து அந்த இதுக்குள்ளே படாது, அந்த நோட்குள்ளே படாது. ஒரு ஃபிங்கர் தான் வந்து படும். ஸோ ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து ரொம்ப கான்ஷியஸாகவே ஒரே ஒரு ஃபிங்கர் மட்டும் அங்கே படுற மாதிரி நம்ம இது பண்ணி வாசிச்சோம்னா அந்த சவுண்ட் வந்து நமக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ ஐ திங்க் அதனால தான் ஹையர் பிச் போகும்போது நமக்கு ப்ராப்ளம் வருது. ஸோ நம்ம ஒரு ஃபிங்கர் மட்டும் அங்கே வச்சுட்டு நம்ம வாசிச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணோம்னா போக போக வந்து வில் பி ஏபிள் டு பிக்கப் தி ஹையர் பிச் ஆல்சோ. ஸோ அதுதான் வந்து அந்த சவுண்ட் வந்து நமக்கு வராமல், இந்த மாதிரியான சவுண்ட் இல்லாமல் சவுண்ட் வந்து கொஞ்சம் நல்லா கேட்குறதுக்கு ஹையர் பிச்சில் ஐ ஜஸ்ட் வாண்டட் டு கிவ் திஸ் டிப். அடுத்தது வந்து ஷார்ப்னஸ். இப்போது கண்ணே கலைமானே அந்த சாங் பார்த்துட்டு அந்த பிஜிஎம் நான் வந்து சொல்லி கொடுத்துருந்தேன். ஸோ அதில் வந்து ஸோ இது வந்து வரலன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாப்பா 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 4 டைம்ஸ் வாசிக்கணும் போது அந்த சவுண்ட் வரல அப்படின்னாங்க. அது என்னென்னா அந்த ஷார்ப்னஸ். ஸோ நம்ம வந்து இப்போது வீணே வந்து இவ்வளோ ரொம்ப லோவர் பிச்சில் நம்ம செட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா அப்போது இப்படி வரும். அந்த சவுண்ட் வந்து 3 தடவைக்கு மேலே வந்து வராது, இவ்வளோதான் வரும். ஸோ நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் பிச் பற்றி நம்ம வந்து கவலைப்படாமல் இருக்கணும். அண்ட் 1 more tip what I gave her. இப்போ இது வந்து நான் கொஞ்சம் கேமராவை வந்து கீழே திருப்புறேன். ஸோ இந்த இடம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த இடத்துல வந்து இந்த கம்பியை கொஞ்சம் தள்ளிட்டு இந்த கம்பியை நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரிங்கோடது கொஞ்சம் நம்ம மேலே, ஓகே, கொஞ்சம் மேலே நம்ம தள்ளினோம்னா அந்த சவுண்ட் வந்து இன்னும் பெட்டராக கேட்கும். ஸோ இப்போ இது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். இப்படி இருக்குது. கொஞ்சம் இப்படி தள்ளினோம்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக நமக்கு வந்து அந்த சவுண்ட் வந்து கேட்கும். ஸோ இந்த டிப் நான் அவங்களுக்கு கொடுத்துருந்தேன் ஆல்ரெடி. அவங்களும் வந்து இதை பார்த்துட்டு ஷீ செட் தட் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவங்களால பண்ண முடியுதுன்னு சொல்லியிருந்தாங்க. 1 செகண்ட் ப்ளீஸ். ஸோ அவங்களால வந்து வாசிக்க முடியுது, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சவுண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் எனிவேஸ் வந்து தட் இஸ் ஒன் திங். அந்த ஃபைன் டியூனிங் இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் வந்து இந்த டைட்னஸ் ஆஃப் த ஸ்ட்ரிங் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறது, கொஞ்சம் ஸ்ட்ரிங்கை மேலே தள்ளணும்னா நமக்கு அந்த ஷார்ப்பான சவுண்ட் வந்து நம்மளால் வந்து கேட்க முடியும். ஸோ இந்த மாதிரி கமக்கங்கள் வர இடத்துல அந்த மாதிரி நம்ம ஸ்ட்ரிங் வந்து கொஞ்சம் அப்வர்ட்ஸ் நம்ம திருப்பி வச்சோம்னா நம்மளால் கண்டிப்பாக வந்து அந்த இது வந்து நம்ம அந்த எஃபெக்ட் வந்து நம்மளால் ஷார்ப்னஸ் எஃபெக்டை வந்து நம்மளால் ஆட் பண்ண முடியும். ஓகே. ஸோ அடுத்தது வந்து ஸ்பீடு. ஓகே. ஸோ ஸ்பீடுக்கும் அதே தான், நமக்கு பிடிச்ச பாட்டு எடுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா நம்ம பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். இப்படியும் பண்ணலாம், 2 ஃபிங்கர்ஸ் நம்ம வரணும் அப்படின்னு சொல்லி இப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம். மோஸ்ட்லி நான் பார்த்தீங்கன்னா ஸ்லோவர் நோட்ஸ்க்கெல்லாம் ஒரு ஃபிங்கர் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். ஃபாஸ்ட்டாக வர வேண்டிய இடத்துக்கு ரிப்பெட்டிட்டிவாக வரதுக்கு மட்டும்தான் நான் 2 ஃபிங்கர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவேன். ஓகே. ஸோ இப்போ 2 ஃபிங்கர்ஸ் நம்ம மாற்றி யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, சும்மா அப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா வராது. அதே வந்து நமக்கு பிடிச்ச சாங் ஏதாவது எடுத்துகிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது சிவதாண்டவம் பண்ணல, ஸோ அதில் பார்த்தோம்னா
அப்படி வருது. ஸோ ஓகே. ஸோ இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணும்போது ஓகே இப்படி பண்ணோம். அடுத்து அடுத்து ஸோ அந்த மாதிரி நமக்கு பிடிச்ச சாங் எடுத்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதே மாதிரி தக்கிட்ட ததுமி அது பார்த்தோன்னா இப்படி ஆரம்பிச்சு அந்த மாதிரி கொண்டு வரணும். ஸோ நமக்கு வந்து எப்போவுமே வந்து தனியாக ஒரு ஸ்லைடோ இல்லை வந்து 2 ஃபிங்கர்ஸ் வாசிக்கிறது இல்லை ஏதாவது ஒரு ஸ்மூத்னஸ்க்கு ட்ரை பண்ண எதுனாலுமே நமக்கு பிடிச்ச ஒரு சாங் எடுத்து நம்ம ட்ரை பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து ஈஸியாக வந்து கற்றுக்க முடியும். ஸோ இந்த 5 டிப்ஸ் தான் நான் வந்து இன்றைக்கி கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ அதை நான் வந்து சொல்லிட்டேன். ஸோ மேபி அனதர் 100th எபிசோடப்போ இன்னும் கொஞ்சம் வேறு விஷயங்கள் பற்றி கூட நம்ம வந்து பேசலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அண்ட் வேறு எதுவும் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். சில்லியான டவுட் அப்படின்லாம் நினைக்காதீங்க. பிகாஸ் நானுமே அந்த மாதிரிலாம் வாசித்து தான் வந்து இப்போ ஓரளவுக்கு இம்ப்ரவைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். வேறு எதுவும் சாங்ஸோட நோட்ஸ் வேணும்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு டுட்டோரியல் போஸ்ட் பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.